ஏசி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 110 இருக்குது, 110 இருக்குது, 1.5 டன் இருக்குது. சரி, அதே மாதிரி தான் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் சொன்ன மாதிரி தான் 110லேருந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டாச்சி இருக்குது, எல்ஜி இருக்குது, கெல்வினேட் இருக்குது, ஸோ பேனாசோனிக் இருக்குது, ப்ளூ ஸ்டார் இருக்குது, ஓஜ் இருக்குது. எந்த பிராண்டுமே இல்லை நம்ம கஸ்டமர் வந்து வெளியே போகிறது கிடையவே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்குன்றது தான் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபைடு. 110 பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே 29,990லேருந்து ஹிட்டாச்சி இருக்குது உங்களுக்கு. மற்ற ஷோரூமில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் 3,500 ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்பாங்க. 110 பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா 32,000லேருந்து நம்ம கிட்ட வேர்ல்ஃபுல்லேருந்து ஆல்மோஸ்ட் எல்லா பிராண்டுமே கொடுத்துருப்பாங்க. அதில் 3 ஸ்டார் இருக்குது, 4 ஸ்டார் இருக்குது, 5 ஸ்டார் இருக்குது, ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ பெஸ்ட்டாகவே கொடுத்துருப்பாங்க. இந்த இயரில் லான்ச் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் டைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப லோவஸ்ட் பவரை வந்து ரொம்ப சேவ் பண்ணி கொடுக்குறது தான் இன்வெர்டர் டைப் சொல்லுவாங்க. ஸோ லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே இன்வெர்டர் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க.